ஸ்ரீ கிருஷ்ணா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா பிரபு. நாம பாத்தீங்கன்னா அத்தியாயம், அதாவது ரெண்டாவது காண்டத்துல 8வது அத்தியாயத்துல 9வது பதம் நாம இன்னைக்கு படிக்க வேண்டியிருக்கு. ஹரே கிருஷ்ணா. யாராவது படிக்கிறீங்களா? படிக்கிறேன் பிரபுஜி. மூலத்திலிருந்து பிறக்காமல் பகவானின் ஆவியிலிருந்து வெளிவரும் தாமரை பூவில் பிறந்தவரான பிரம்மாவை பௌதீக பிறவியேற்கும் அனைவரும் படைப்பாளராக பகவானின் கருணையால் அவரது ரூபத்தை படிக்கவா பிரபுஜி? பொருளுரை. முதல் ஜீவராசியான பிரம்மா ஒரு பௌதீக தாயின் கருவிலிருந்து பிறக்காததால் அஜா என்று அழைக்கப்படுகிறார். அவர் பகவானின் உடலிலிருந்து விரிவடைந்த தாமரை மலரிலிருந்து நேரடியாக பிறந்தவர் ஆவார். இவ்வாறாக பகவானின் உடலும் பிரம்மாவின் உடலும் ஒரே தன்மையை உடையவையா அல்லது வேறானவையா என்பதை உடனே புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் ஒரு விஷயம் நிச்சயம், பிரம்மா பகவானின் கருணையையே முழுமையாக நம்பியிருந்தார். ஏனெனில் அவரது பிறப்பிற்கு பின் பகவானின் கருணையால் மட்டுமே ஜீவராசிகளை அவரால் படைக்க முடிந்தது. பகவானின் திருவுருவத்தையும் அவரால் காண முடிந்தது. பிரம்மாவால் காணப்பட்ட உருவம் பிரம்மாவினுடையதற்கு ஒத்த தன்மை உடையதா அல்லவா என்பது தடுமாறச் செய்யும் ஒரு கேள்வியாகும். எனவே பரிசித்து மகாராஜன் ஸ்ரீல சுகதேவ கோஸ்வாமியிடமிருந்து தெளிவான விடைகளை பெற விரும்பினார். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. அதாவது இந்த அத்தியாயத்தில் இந்த ஸ்லோகத்துல பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா பிரம்மாவை பத்தி சொல்லப்பட்டிருக்காங்க இல்லைங்களா? பிரம்மா பகவானுடைய, அதாவது கார்போக உதய சாய் விஷ்ணுவோட வயிற்றிலிருந்து போற குடியிலிருந்தா பகவான் வந்தாருன்றதை நாம இதுல பார்க்கலாம், தெரிஞ்சுக்கலாம். சரி, பிரம்மாவை பத்தி ஒரு சின்ன சின்ன விஷயங்களை பார்ப்போம். அவர் என்னென்ன லீலை பண்ணியிருக்கிறார் அப்படின்றத எடுத்தோடனே எல்லாரும் சொல்லுவீங்க. எல்லாரும் ஒண்ணு சொல்ல முடியுமா பாருங்களேன் கொஞ்சம். பிரம்மாவுடைய அவருடைய லீலை. அவர் கிருஷ்ணரை நம்பல. காட்டுல மாடுகளை மேய்த்து கன்று மாடுகளை மேய்த்து கொண்டு போகும்போது பகவானை சந்தேகப்பட்டு அவர் என்ன செய்யறார், அந்த மாடு கன்றுகளை எல்லாத்தையும் அடைச்சி வச்சுட்டு என்ன நடக்குதுன்னு பார்க்கலான்ட்டு பார்க்குறாரு. ஆனா பகவான் என்ன செய்யறாரு, அதே மாதிரி கன்று மாடுகளை படைத்து அத்தனை பேரையும் மேய்ச்சலுக்கு விட்டு அதுக்கப்புறம் அதை வீட்டுக்கு அனுப்புறாரு. எத்தனை மாடுகள் இருக்கோ அதே மாதிரி ஒவ்வொரு மாடா பகவான் படைக்கிறாரு. அது சரியா எனக்கு சொல்ல தெரியல. அந்த மாதிரி அந்த ஒரு லீலை பிரம்மா பகவான் மேல ஒரு சந்தேகம் ஏற்படுது அவருக்கு. சரி, வேற யாராவது சொல்ல முடியுமா பிரம்மாவை பத்தி? நிறைய இருக்கு, பிரம்மா லீலை நிறைய இருக்கு. சிவபெருமான் கிட்ட பண்ணியிருக்கிறார், அதே மாதிரி பகவான் கிட்ட பண்ணியிருக்கிறார், எல்லார்கிட்ட நாரத முனி கிட்ட பண்ணியிருக்கிறார், ஏகப்பட்ட பேர் பண்ணியிருக்கிறார் பிரம்மா. ஸோ இந்த ஒரு இப்ப மாதாஜி சொன்னாங்க, அவங்களுடைய அவங்களுக்கு சொல்ல முடியும் அளவுக்கு சொல்லியிருக்கிறாங்க. சரி, அதை பத்தி கொஞ்சம் தெளிவா படிக்கலாமே. இப்ப ஒன்று சொன்னாங்க இல்லையா, மாதாஜி சொன்னாங்க இல்லையா, அந்த ஸ்டோரியை படிக்கலாம். ஆக்சுவலா மாதாஜி கரெக்டா அந்த கருவோட சொல்லிட்டாங்க. அது மூல கரு என்னன்னா, பகவானுடைய அவளோட கோபர்களையும் சரி பசுமாடிகளையும் கொண்டு போய் மறைச்சு வச்சாரு. அது மட்டும் கரெக்டானது. ஆக்சுவலா இதுதான் கதை. இப்போ சொல்ல போனா அது லீலையில முக்கியமான கருவை தான். இதுல என்ன நடந்ததுன்னா பாத்தீங்கன்னா, அந்த கதையில பாத்தீங்கன்னா ஒரு வசந்த காலம், நல்ல ஒரு வசந்த காலத்துல நண்பகல்ல பாத்தீங்கன்னா பகவான் கண்ணபிரான் தன்னோட கோபர்கள் மூலியமா எல்லாரும் பிரசாதம் எல்லாம் வாங்கி சாப்பிடுவாங்க. அது அவங்கவுங்க வீட்டுல எல்லாம் சாப்பாடுலாம் கொண்டு வருவாங்க இல்லையா, அந்த மாதிரி சாப்பாடுலாம் கொண்டு வந்தாங்க கோபர்கள்லாம். அப்போ எல்லாம் நண்பர்கள் இல்லையா, எல்லாம் அவங்கவுங்க சாப்பாடு அவங்கவுங்க சாப்பிடுவாங்க. அது பகவான் என்ன பண்ணுவாரு, எல்லாருடைய சாப்பாடுலாம் கொஞ்சமா எடுத்து அவரும் சாப்பிடுவாரு. அதே மாதிரி அவரு என்ன பண்ணுவாரு, தன் கையில இருந்த அவர் கொண்டு வந்த சாப்பாடையும் எல்லாருக்கும் இந்த பிரசாதமா கொடுப்பாரு. எல்லாருக்கும் அது எல்லாருமே ஜாலியா சாப்பிடுவாங்க, ரொம்ப இதா பண்ணுவாங்க. ஆனா அது உண்மையே சொல்ல போனா அந்த பிரசாதம் பாத்தீங்கன்னா ஒரு திவ்ய பிரசாதம், அது பகவத் பிரசாதம் சொல்லுவாங்க. இத தேவர்கள்லாம் பாக்குறாங்க மேல இருந்துட்டு. பகவான் கண்ணபிரான் அவருடைய பிரசாதத்தை வாங்கி சாப்பிடுறது இந்த புண்ணியவாதியா இருக்கிறாங்களே யாரு, கோபர்கள்லாம்.
அதுல நாம ஒரு ஆளா இருக்கக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு எல்லா கோடி எல்லா தேவர்களும் ஆசைப்படுறாங்க. ஏன்னா இது நடக்கிற லீலை வந்து யமுனை நதிக்கால நடக்குது. ஸோ உடனே இவங்க என்ன பண்றாங்க, தேவர்கள் எல்லாமே வந்து யமுனை நதி கரையில வந்து யமுனை நதியில வந்து ஒரு மீனா அவதாரம் எடுக்கிறாங்க. எல்லாருமே, எல்லா தேவர்களுமே. ஏன்னா இந்த கோபர்கள், பகவான் கிருஷ்ணர் இவங்கெல்லாம் போய் அந்த யமுனையில போய் கை கழுவுவாங்க. கை கழுவும் போது அதுல இருக்கிற ஒரு பருக்கியாவது நமக்கு கிடைக்காதா? அந்த பிரசாதம் மகா பிரசாதம் ஆச்சே, அது ஒரு பருக்கையாவது நமக்கு கிடைக்காதான்னு சொல்லிட்டு ஆசைப்படுறாங்க. அதனால ஒரு மீனா போய் மீனாகி யமுனை நதியில போய் அந்த அந்த பருக்கையை சாப்பிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு எல்லா தேவர்களும் வந்து யமுனை நதி கரையில மீனா மேய்ஞ்சுக்கிறாங்க. இத கண்ணபிரான் பார்த்துட்டாரு. சரி, இவங்க சூழ்ச்சி பண்ணிட்டாங்களா அவனுங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே என்ன பண்றாரு, தன்னோட கோபுரங்கள், டேய் யாரும் போய் யமுனையில போய் கழுவாதீங்க, கை கழுவாதீங்க, அவங்க வேட்டியே தொடச்சிங்க. ஏன்னா இது திவ்ய பிரசாதம் இல்லையா, மகா பிரசாதம் இல்லையா, பகவத் பிரசாதம் இல்லையா, இது எதுவும் கை கழுவாதீங்க, கையை துணியில தொடச்சிங்கடா அப்படின்ட்டாப்ல. சொன்ன உடனே அவங்கள பகவான் சொன்ன கேட்காம இருப்பாங்களா, உடனே அவங்களும் தொடச்சிக்கிட்டாங்க. உடனே இவங்க தேவர்கள்லாம் கோவம் வந்துருச்சு. பாரு, பகவான் இப்படி பண்ணிட்டாரு, கண்ணபிரான் இப்படி பண்ணிட்டாரு. உடனே போய் நேரா போய் பிரம்மா கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்றாங்க. தேவர்கள்லாம் போய் சேர்ந்து அந்த ஒரு பருக்கையாவது கிடைக்கும்னு பார்த்தோம். அட்லீஸ்ட் அந்த கை கழுவுன அந்த பருக்கையினால பரவாயில்ல, கை கழுவுன அந்த நீராவது குடிச்சாவே நமக்கு முக்தி கிடைக்கணும் இது அப்படின்னு சொல்லிட்டு தேவர்களோட ஒரு ஆசை. அது நிறைவேறாம போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு போய் பிரம்மா கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்றாங்க இவங்க எல்லாமே போய். உடனே பிரம்மா, ஓ அவர் தான் சாதாரண மனுஷன் தான் இருக்காரு, சரி நான் போய் அவருக்கு ஒரு ஒரு இது சரி பண்ணிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வர்றாரு. கீழே வந்து பகவானுக்கிட்ட இவங்களை பார்த்தா இவங்க கோபர்கள் எல்லாம் கோபிகள்லாம் கோபர்களும் பசுமாடெல்லாம் இருக்கு, இதெல்லாம் கொண்டு போய் மாத்தாய் சொல்ற மாதிரி கொண்டு போய் அவருடைய குகையில போய் மறைச்சு வச்சிட்டார். அப்போ மறைச்சு வச்சுட்ட பிறகு இவர் என்ன பண்றாரு, நேரா வந்து சத்தியலோகம் போறாரு. சத்தியலோகத்துக்கு அவர் லோகத்துக்கு போறாரு. சத்தியலோகத்துல போனா அங்க போன உடனே உள்ள விட மாட்டேன்றான் காவலாளி. என்ன சொல்றான்னா, எப்பா நீ என்னப்பா நீ போலி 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 பிரம்மாவா நீ அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஆளு அந்த காவலாளியில ஹெட் இருக்காரு இல்லையா, அவர் சொல்றாரு, டேய் அந்த ஆளை தள்ளி விடுறா கீழே அப்படின்றாரு அந்த ஹெட். சொன்ன உடனே அந்த காவலாளி வந்து பிரம்மாவை தள்ளி விட்டுறாங்க. தள்ளி விட்டுன்னு அவர் அங்க தொப்புன்னு கீழே விழுறாரு, பூலோகத்துல வந்து விழுறாரு. பூலோகத்துல விழுந்த உடனே பாக்குறாரு, அந்த அந்த விழர் நேரமே வந்து 1 வருடம் ஆயிப்போச்சு. அந்த அங்கிருந்து அங்க அவருடைய லோகத்திலிருந்து கீழே வந்து விழறதுக்கே 1 வருடம் ஆயிப்போச்சு. இந்த 1 வருடத்திலயும் பார்த்தா இங்க வந்து பார்த்தா பசுக்கள் எல்லாமே இங்க எல்லாமே இருக்கு, கோபர்களும் இங்கே இருக்கிறாங்க. என்னடா இப்ப நான் சத்தியலோகத்துல பார்த்தேன், எல்லாமே அங்க கிடக்குறாங்களே, எல்லாம் குகையில அடைச்சி வச்சிருக்கோம், எல்லாமே அங்க இருக்கிறாங்க. ஆனா இங்க வந்து திருப்பம் இங்க வந்து பார்த்தா விழுந்தது இங்க வந்து எல்லாமே இருக்கிறாங்களேன்னு சொல்லிட்டு ஒரே இதா இருக்கு. இதுக்கு இடையில பலராம ஐயா என்ன பண்றாரு, பகவான் கிட்ட கேட்கிறாரு, அண்ணா நீ ஒண்ணு பாத்தியா, ஒரு விஷயம் நடக்குது பாத்தியான்னு. என்ன விஷயம் அப்படின்னு. 1 வருடத்துக்கு முன்னார பாத்தீங்கன்னா உன் நண்பன் இருக்கானே, அதாவது சுனந்தனை பாரு, அவங்க சித்தி அவனை ரொம்ப கொடுமைப்படுத்துவாங்க. ஆனா இப்ப பாரு கொடுமையே பட்டது இல்ல. 1 வருஷமா நானும் பார்த்துன்னு எந்த கொடுமையும் பட்டவே இல்லை. அவன் ரொம்ப புலம்பிட்டே இருப்பான், ஆனா கொடுமைப்படுத்தலையே அப்படின்னு சொல்லிட்டு கண்ணபிரான் சொல்றான். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கபிசன் சொல்லிட்டு ஒரு கோபர் இருக்காரு, கபிசனை. அவரு வந்து அவங்க அப்பா வந்து எப்ப பார்த்தாலும் அடிச்சுக்கிட்டே இருப்பாரு, தொல்லை கொடுத்துக்கிட்டே இருப்பாரு அவனை. ஆனா இப்ப பார்த்தா வடா செல்லமே உக்காரா செல்லமே இப்படின்னு சொல்லிட்டு 1 வருஷமாவே அவனை ரொம்ப கொஞ்சிக்கிட்டே இருக்காரு. இப்படி எல்லா கோபர்களோடையும் வித்தியாசமா நடக்கிறாங்களே, எல்லா வீட்லயும் அவன் மாதிரி இருக்காங்களே. குறிப்பா நம்ம வீட்டுல வேலை செய்யற அந்த பொண்ணு இருக்கு இல்லையா, வேலை செய்யற அம்மா இருக்காங்களே, அந்த அம்மா பாத்தீங்கன்னா எப்ப பார்த்தாலும் நம்மள எரிஞ்சு விருந்து இருப்பாங்க. நம்ம மதியம் கொண்டு போற சாப்பாடு பாத்திரத்தை கூட அந்த அம்மா கழுவிட்டு அதை தடவிட்டே இருக்கிறாங்களே, என்னதான் நடக்குது இங்க அப்படின்னு சொல்லிட்டு யாரு பலராம ஐயா வந்து கண்ணபிரான்ட்ட கேட்கிறாரு. அப்போ இது எல்லாமே பிரம்மா கவனிக்கிறார். இது எல்லாமே பிரம்மா கவனிச்சுட்டு அப்புறம் வந்து அப்புறம் வந்து ரொம்ப அழகா வந்து கண்ணபிரான்கிட்ட ஆஷ்டாங்கமா விழுந்து நமஸ்காரம் பண்ணிட்டு சொல்றாரு, என்ன மாதிரியே ஒரு பிரம்மா உருவெடுத்து
எனக்கு ஒரு அந்த இதை காமிச்சிங்க ஒண்ணு. ரெண்டாவது, கோபர்கள் பசுமாடா போய் நீங்க வந்து அங்க வந்து உருவெடுத்து எல்லார் வீட்லயும் போய் எல்லா ப்ராப்ளத்தையும் சால்வ் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க போய் பிரம்மா வந்து அந்த லீலை சொல்றாரு. அப்புறம் பலராமருக்கு ஐயாவுக்கே புரியுது, பலராம தேவருக்கே புரியுது. ஸோ இதை நம்ம இதுல பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் பாருங்க. அந்த பாத்திரம் கொண்டும் போற பாத்திரம் பாத்தீங்களா, அந்த பாத்திரம் எல்லா கோபுரோட பாத்திரமாவும் பகவானா இருக்கிறார், எல்லா பசுமாடாவும் இருக்கிறார். அதே மாதிரி எல்லா கோபுரங்களும் பகவானா இருக்கிறார். பிரம்மாவும் ஆயிட்டார் இவர். ஏன்னா அந்த காவலாளி ஏன் தெத்தனான்னு பாத்தீங்கன்னா, அவர் போறதுக்கு கொஞ்ச நாள் முன்னாடிதான் பகவான் பிரம்மாவை போய் அந்த அந்த சத்தியலோகத்துக்குள்ள போறாரு. அப்போ அவங்க காவலாளி என்ன நினைச்சிட்டாங்கன்னா, பிரம்மா இப்பதானே போனாரு, இதுனா போலி பிரம்மாவை தள்ளி விடுறா கீழே அப்படின்னு தள்ளி விட்டாங்க. ஸோ அப்பதான் பிரம்மாவுக்கு உணர்றாரு ஆதி அந்தம் அவர் இல்லையா பகவான். அப்பதான் அவருக்கு புரிஞ்சுது. ரொம்ப அற்புதமா இருக்கு இல்லைங்களா. நாம வந்து கொஞ்சம் இதா படிச்சு இன்னும் நிறைய இருக்கு, இதுல நிறைய விஷயங்கள் இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட ஸ்டோரி இதுலயே வரும், பிட்டு பிட்டா ஸ்டோரி வரும், ஒரு 4-5 ஸ்டோரி. ஸோ இது தேவர்கள் பண்ண வேலை. இது பிரம்மாவுக்கு டெம்பரேச்சர் விட்டாங்க, ஃபிகர் பண்ணி விட்டாங்க. ஏத்தோம்னா அவர் கீழே வந்து இந்த மாதிரி லீலை பண்ணிட்டு கடைசியில அந்த மாதிரி ஆயிடுச்சு இல்லைங்களா. சரி, ஸோ பிரம்மாவுடைய லைஃப் இந்த மாதிரி இந்த ஸ்டோரியில ரொம்ப அற்புதமா படித்தேன். இதை சிவபெருமான்கிட்டயும் ஒரு லீலை பண்ணியிருக்கிறார் பிரம்மா. அதுலயும் பாத்தீங்கன்னா அதுலயும் தான் என்ற கர்வம் யாருக்கு, பிரம்மாக்கு. எப்படிப்பட்ட கர்வம்னா, பிரம்மாக்கு எத்தனை தலை இருக்கு யாரோட டக்குன்னு சொல்லுவீங்க? 4 தலை. 5 தலை. 5 தலை 5 தலை இருக்கு. முருகப்பெருமானால் ஒரு தலை வெட்டப்படும். முருகப்பெருமானால் அப்படிங்களா? சரி, ஓகே. எனக்கு தெரிஞ்சது அது இல்லை. ஆக்சுவலா வந்து சிவபெருமானாலதான் அந்த தலைய இது பண்ணது, சிவபெருமானால. அதாவது சொல்லுவாங்க, அதாவது என்ன சொல்லுவாங்க பாத்தீங்கன்னா, 5 தலை பிரம்மாக்கு. ஒரு தலை வந்து பாத்தீங்கன்னா ரிக்கு வேதம் சொல்லுமா. அதாவது கிழக்கு நோக்கி இருக்கிற தலை வந்து ரிக்வேதம். தெற்கு நோக்கி இருக்கிற முகம் வந்து அதுர்வேதம் சொல்லப்படுது. அதே மாதிரி வந்து மேற்கு நோக்கியது ஹாமவேதம் சொல்லப்படுது. வடக்கு நோக்கி இருக்கிறது அதர்வண வேதம் சொல்லப்படுது. 5வது வந்து பாருன்னா இதிகாச வேதங்கள், இதிகாச புராணங்கள்லாம் இருக்குல்ல, அது 5 தலை. இந்த 5 தலை இருக்கிறதுனால பிரம்மாவுக்கு வந்து ரொம்ப தலகன் அதிகமாகி போச்சு. யார் ரிஷிகளையும் சரி, பிரம்ம ரிஷிகளையும் சரி, பிரஜாபதிகளையும் சரி, யாரையுமே அவர் மதிக்கிறது கிடையாது. அவர் பாட்டு ஸ்டைலா போறது, ஸ்டைலா வருது, அந்த மாதிரி இருந்துட்டு இருக்காரு பிரம்மா. ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இது ரொம்ப ஓவரா போயின்னு இருக்காரு. என்ன பண்றாங்க, நேரா போய் ஐயங்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்றாங்க. ஐயன்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ண உடனே ஐயன் பாக்குறாரு, சரி அவர் படைக்கும் தொழில் பண்றாரு இல்லையா, அதனால கொஞ்சம் இருக்கணும், அதனால நீங்க இது பண்ணீங்க. இல்ல ரொம்ப எங்களால மதிக்கவே மாட்டேன்றாரு அவரு. ஏன்னா அந்த தேஜை, அவர் மேல வர தேஜை இருக்கு பாத்தீங்களா, ஒளி அந்த மாதிரி பிரகாசமா இருக்கு பிரம்மாவுக்கு. அதனால ஒரு கர்வம் ஆகி போச்சு அவருக்கு. உடனே ஐயன் பாக்குறாரு, சரி இவருக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ற, சத்தியலோகம் போறார், பிரம்மலோகத்துக்கு போறார். யாரு, ஐயன் போறாரு. ஐயன் போன உடனே அதை கூட கவனிக்காம பிரம்மா உட்காந்துக்கிட்டு அவர் பாடுன்னு உட்காந்துக்கிறாரு. அப்ப கேக்குறாரு, நலமா இருக்கீங்களா அப்படின்னு சிவபெருமான் ஐயன் பகவானை கேக்குறாரு, நலமா இருக்கீங்களான்னு. அது கூட எதிர்த்து பதில் சொல்லாம, சவுண்ட் கொஞ்சம் மியூட் பண்ணீங்க. ஹரே கிருஷ்ணா. அமருங்கள் சொல்லிட்டு ஒரு வார்த்தையோட சொல்ல மாட்டோம், உட்காருங்கன்னு சொல்ல. சரி, இவருக்கு ரொம்ப ஆயிட்டாரு, அகந்தியா தான் இருக்கு இவருக்கு. அதனால சொல்லி என்ன பண்றாரு, ஒரு சிரிக்கிறார் சிவபெருமான் வந்து ஒரு ரொம்ப சவுண்ட் பயங்கரமா சிரிக்கிறார். அந்த சிரிப்பொலி பாத்தீங்கன்னா அந்த சராசரமே எல்லாமே அப்படியே ஒரு மாதிரி ஆட்டம் காணும். ஐயனோட சிரிப்பு எப்படிப்பட்ட சிரிப்பு, சிவபெருமான் அப்படிப்பட்ட சிரிப்பு சிரிக்கிறார். ஆனா அவரு அதை பொருட்படுத்தாம அப்படியே கம்முன்னு பிரம்மா பாக்குறாரு. அப்பவும் பதில் இல்லை. பார்த்தாரு, இதுக்கு மேல இவனை சும்மா விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, இடக்கை இருக்கு இல்லையா, இடது கையில கட்ட வரல் இருக்கு இல்லையா, அந்த நகத்தாலேயே அந்த 5 தலைய மேல பாக்குற தலை, அது சைடு 4 தலையே 4 சுத்தி இருக்கும், அந்த 5வது தலை மேல பார்த்துட்டு இருக்கும். அந்த தலையை மட்டும் அப்படியே அந்த நகத்தாலே குச்சி போய் எடுத்து இடது கையில எடுத்த உடனே பாத்தீங்கன்னா அவருக்கு அந்த அப்பதான் அந்த கர்வம் வந்து குறைஞ்சுது, யாரு, பிரம்மாவுக்கு. ஆனா பிரம்மா பார்த்துட்டு இருக்காரு.
ஆனா அந்த அந்த தலை வந்து பாத்தீங்கன்னா சிவன் கையில இருந்து அந்த சிலை வந்து அந்த தலை வந்து கீழே விட மாட்டேங்குது. கீழே ஒதுறாரு, அப்ப கூட கீழே விட மாட்டேன். யாருக்கு? ஐயன் கையில இருக்கிற தலை வந்து பிரம்மாவுடைய ஒரு தலை, 5வது தலை கீழே விட மாட்டேங்குது, கையிலே ஒட்டியும் கிடக்குது. அப்பதான் பிரம்மா சொல்றாரு, நான் பிரம்மன் இல்லையா, நான் படைக்கும் தொழில் பண்றேன் இல்லையா, பிரம்ம தோஷம் உனக்கு ஒட்டிச்சு அப்படின்றாரு. யாரு? ஐயனை சொல்றாரு. அதான் பிரம்ம சந்தி தோஷம் உனக்கு வந்துடுச்சு அப்படின்னு. சரி, இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்டயே கேட்கிறாரு. ஐயன் வந்து சிவபெருமான் என்ன கேட்கிறாரு, அவர்கிட்ட பிரம்மா கிட்ட கேட்கிறாரு. சரி, இதுக்கு நீயே ஒரு வழி சொல்லு அப்படின்றாரு. இதுக்கு வழி சொல்றதுக்கு நான் என்ன இருக்கு, என்ன படைச்சவனே திருமால் தான். யாரு? பிரம்மா சொல்றாரு, என்ன படைச்சதே திருமால் தான். அவரை போய் கேட்டீங்கன்னா இதுக்கு எல்லாம் ஒரு இந்த இந்த தாபத்துக்கு விமோசனம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஐயன்கிட்ட பிரம்மா சொல்றாரு. உடனே ஐயன் தான் பர்றாரு, நேரா வர்றாரு. அது என்னன்னா, அது வந்து பாத்தீங்கன்னா அந்த கபலத்தோட இருக்கும். அந்த கபாலன்னு சொல்லுவாங்க இல்லையா, பிரம்ம கபாலத்தை கையில ஒட்டி கிடக்குது இல்லையா. அப்பதான் திருவையாருக்கு வர்றாரு. திருவையாறுல வந்து பாத்தீங்கன்னா அங்க உள்ள திருக்கேண்டிப்பூர் அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு. திருக்கேண்டிப்பூர், இது ஒரு திவ்ய தேசம். அதுல வந்து பாத்தீங்கன்னா சிவபெருமான் அங்க வர்றார். அங்க வந்து புஷ்கரணின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு நதி இருக்கு. அதுல போய் நீராடுறார். யாரு? ஐயன் சிவபெருமான். ஐயன் சிவபெருமான் நீராடுறார். நீராடி அது கமலவல்லி அப்படின்னு சொல்ற கமலநாத பெருமாள் வந்து அங்க வந்து அங்க அந்த திவ்ய தேசத்துல அது ஒரு தேசம். அது அந்த இடத்துல வந்து சிவபெருமான் அந்த அதுல குளிச்சுட்டு வந்து அவர்கிட்ட போய் பகவான் சரணாகதி அடைஞ்சு கேட்கிறார். அப்போ பகவான் என்ன பண்றார், அவருடைய வலது பக்கம், அதாவது வலது பக்கத்துல உள்ள உடம்புல கீறிட்டு அதுல இருந்து பிளட் எடுத்து அவர் மேல இது பண்றாரு. யாரு? ஐயன் மேல, ஐயன் சிவபெருமான் மேல தெளிக்கிறார். தெளிச்ச உடனே அவருக்கு டக்குன்னு அவருக்கு வந்து அந்த விமோசனம் எல்லாம், பாப விமோசனம் எல்லாம் போயிடுச்சு. அந்த எல்லாமே வந்து சிந்தன உடனே எல்லாமே போயிடுச்சு. அப்போ வந்து சிவபெருமான் கேட்கிறார் பகவான் கிட்ட, உன் ரத்தத்தை சிந்தி எனக்கு இந்த மாதிரி பண்ணிட்டியே அப்படின்னு சொல்லிட்டு பகவான் கிட்ட கேட்கிறார் சிவபெருமான். அப்போ அவனே சொல்றாரு, என்னுடைய உடல் தானே நீ, என்னுடைய உடல் தானே நீன்ற. ரொம்ப அழகா சொல்றாரு அந்த இடத்துல. ஏன்னா அது பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா வந்து விளக்கம் கொடுக்குறாரு. என்னுடைய உயிர், என்னுடைய உடல் நீதான். அப்படி இருக்கும்போது என் உடலையும் என் உயிரை காப்பாத்துறதுக்கு எனக்குள்ள உரிமை இருக்கு இல்லையா, அதனால என் ரத்தம் தானே இது அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரத்தத்தை இது பண்றாரு. அதே மாதிரி 84 லட்சம் ஜீவராசியும் என்னுடைய உடல், என்னுடைய உயிர் தான். அதுல கஷ்டப்பட்டாலும் சரி, சுகமடைஞ்சாலும் அதை பலனை நான் தான் அனுபவிக்கிறேன். ஆனா மாயத்தால எல்லாருமே அவங்க தான் என்று அகந்தில சுத்தின்னு இருக்காங்க, இன்க்ளூடிங் எல்லாமே அப்படின்றாரு. யார? உங்களையும் சேர்த்து, பகவானையும் சேர்த்து, ஐயனையும் சேர்த்து சொல்ற. இப்போ வந்து அங்க அந்த அந்த லீலை எப்படி இருக்கு பாருங்க, சிவபெருமானோட லீலை எப்படி இருக்கு பாருங்க. இன்னும் சொல்லிட்டே போலாம். இந்த லீலையில நிறைய லீலைகள் இருக்கு பாருங்க, ஏகப்பட்டது. சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. சரி, அடுத்த ஸ்லோகத்துல என்ன சொல்றது பார்த்துக்கிட்டு வேற ஏதோ லீலை பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி யாராவது படிக்கிறீங்களா? 10வது ஸ்லோகம். நான் படிக்கட்டுமா பிரபுஜி? மாதாஜி. சாயி யத்ர புருஷோ விஸ்வஸ்திதி உத்பவாப்யயः முக்த்வாத்மா மாயம் மாயோ சேதேத சர்வகுஹாசயः. மொழிபெயர்ப்பு. எல்லோர் இதயங்களிலும் பரமாத்மாவாக இருப்பவரும் சர்வசக்திகளுக்கும் இறைவனாக இருந்தும் அவரது பகிரங்க சக்தியால் தொடப்படாதவராக இருப்பவருமான பரம புருஷரை பற்றியும் தயவு கூர்ந்து விளக்கியருள வேண்டும். பொருளுரை. பிரம்மாவால் காணப்பட்ட பகவானின் உருவம் சந்தேகமின்றி உன்னதமானதாகத்தான் இருக்க வேண்டும். இல்லையெனில் அவரால் எவ்வாறு படைப்பு சக்தியினால் தொடப்படாமல் அதன் மீது பார்வையை செலுத்த முடியும்? அதே புருஷர்தான் ஒவ்வொரு ஜீவராசியின் இதயத்திலும் சயனித்திருக்கிறார் என்றும் அறியப்படுகிறது. இதற்கு தகுந்த விளக்கம் தேவைப்படுகிறது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. மாதாஜி முடிச்சிட்டீங்களா? படிச்சுட்டேன் பிரபுஜி. சின்னதுதான். சின்னதா இருக்கு. சரி, அடுத்த ஸ்லோகம் படிக்கலாமா? 11வது ஸ்லோகம்.
புருஷா வயவை லோகாஹ சபாலா பூர்வ கல்பிதாஹ லோகைர் அமுஷ்யா வயவாஹ சஸ்பாலேர் இது கஸ்ரும. மொழிபெயர்ப்பு. கற்றறிந்த பிராமணரே, பிரபஞ்சத்தின் அனைத்து கிரகங்களும் அவற்றின் ஆளுநர்களும் விராட் புருஷரின் பிரம்மாண்டமான உடலின் வெவ்வேறு பாகங்களில் அமைந்திருப்பதாக முன்பு விவரிக்கப்பட்டது. அதை நானும் கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆனால் அவற்றின் உண்மை நிலை என்ன? அதை தயவு கூர்ந்து விளக்கி கூறுவீராக. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. இப்போ இந்த விராட் ரூபம் நம்ம வந்து பகவானுடைய விராட் ரூபம் வந்து பாத்தீங்கன்னா பௌர்ண அத்தியாயத்துல ரொம்ப அழகா ஸ்ரீமத் பகவத்கீதையில நம்ம அழகா படிச்சோம் இல்லைங்களா? ஸ்ரீமத் பகவத்கீதையில பௌர்ண அத்தியாயத்துல அதுல நம்மளுடைய அர்ஜுனன் வந்து பகவானை ரொம்ப அழகா வர்ணிப்பார், பிரார்த்தனை பண்ணுவார். வர்ணிப்பார் சொல்ற முதல்ல வர்ணிக்கிறார். பார்த்துட்டு அந்த உருவத்தெல்லாம் பார்த்துட்டு எல்லா தேவர்களையும் எல்லா கடவுளையும் பார்க்கிறார். இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் எல்லாத்தையும் பார்க்கிறார். பார்த்தது இல்லாம அதுக்கப்புறம் பிரார்த்தனை பண்றார் பகவானுக்கு. நிறைய பிரார்த்தனை பண்றார். அது ஒரு பாத்தீங்கன்னா ஒரு 8-9 ஸ்லோகம் ஓடும். 9 ஸ்லோகம் கிட்ட ஓடுது. அது என்னென்ன பிரார்த்தனை யாராவது சொல்ல முடியுமா? அவருடைய விராட் ரூபத்தை பார்த்துட்டு பிரார்த்தனை வந்து எப்படின்னா அப்படிப்பட்ட பிரார்த்தனை பண்றாரு. யாராவது ஞாபகப்படுத்தி சொல்ல முடியுமா? ஹரே கிருஷ்ண பிரபுஜி. பிரணாம் பிரபுஜி. பிரபுஜி தப்பா இருக்கலாம். முதல்ல வந்து அவர் வந்து அந்த விராட்ட ரூபத்தை அவரால் பார்க்க முடியல. அந்த சகஸ்ர பாகு ஆயிரக்கணக்கான சன் அந்த பிரகாசத்தை. ஸோ முதல் பிரார்த்தனை வந்து அவர் வந்து அந்த அவரோட விஷ்ணு ஃபார்மை காட்ட சொல்லி சொல்றாரு. அதுக்கப்புறம் இந்த நார்மல் 200 ஃபார்ம் காட்ட சொல்லி சொல்றாரு. ஃபர்ஸ்ட் இந்த 2 பிரார்த்தனை கரெக்டா பிரபு? சரி, சொல்லுங்க. ஏன்னா அது வந்து நீங்க அது வந்து அந்த 4 கை பரமாத்மா ரூபத்திலையும் சரி, சாதாரண இது ரூபம் சொல்ற கடைசி தான் கேட்கிறாரு. ஆக்சுவலா வந்து முதல்ல வந்து பகவானோட விராட் ரூபத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் பகவான் கிட்ட வர்ணிக்கிறாரு. அந்த வர்ணனையில வந்து 9 ஸ்லோகம் போடும். அந்த 9 ஸ்லோகத்துல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அற்புதமா ஒண்ணு வர்ணிக்கிறாரு. என்னன்னு பாத்தீங்கன்னா எவ்வளவு அற்புதமான விஷயங்கள் பாருங்க. இப்போ உள்ள டெக்னாலஜி எல்லாம் எப்படி இருக்கு, அப்போ உள்ள டெக்னாலஜி எப்படி இருக்கு பாருங்களேன். என்ன பாத்தீங்கன்னா அங்க விராட் ரூபத்தை பாக்குறது, பகவான் விராட் ரூபத்தை அர்ஜுனன் பார்த்துட்டு இருக்கான். ஆனா அதை விட இன்னொருத்தன் வந்து பார்த்துட்டு இருக்கான். யாரு? சஞ்சயன். எங்க? அஸ்தினாபுரத்துல அவருடைய திருராஷ்டிர ரூம்ல இருந்தே பார்த்துட்டு இருக்கான். அவன் ஒரு புண்ணியவாதியா இருக்கான் இந்த விஷயத்துல பார்க்கும்போது இல்லைங்களா? விராட் ரூபத்தை பாக்குறது. ஏன்னா இவனுக்கு 1000 சூரியன், நீங்க சொல்ற மாதிரி 1000 சூரியன் 1000 சந்திரன் ஒளிய அந்த தேஜையை பார்க்கறதுக்கே வந்து நம்ம ஒரு கண்ணை வச்சு சூரியனை பார்க்க முடியாது. அர்ஜுனன் சொல்லுவான், ஒரு கண்ணை வச்சே சூரியனை பார்க்க முடியாது, தேஜை அந்த மாதிரி இருக்கும். ஆனா 1000 சூரியன் உன் உடம்புல தெரியுது கிருஷ்ணா அப்படின்றான். வர்ணிக்கிறான் பகவான். ரொம்ப அற்புதமா வரைக்கும். இன்னொன்னு சொல்லுவான் பாருங்க, 18ல இருந்தா பிரபுஜி, 18வது ஸ்லோகத்துல இருந்தா. ஆமா, அவருடைய வாசனை பாருங்களேன். அவருடைய மேல சந்தனம், ஜவ்வாது, இந்த வாசனை இவனுக்கு மட்டும்தான் கேக்குதுன்னு பார்த்து அந்த ஸ்மெல்லுக்கு வருதுன்னு பார்த்தா சஞ்சய வர்ணிப்பான் அங்க இருந்துகிட்டு. அவர் மேல ஜவ்வாது வாசனை, சந்தன வாசனைகள், அந்த சந்தன வாச ஸ்மெல் இங்க வருதுன்றான். அவன் எங்க இருக்கிறான்? அங்க இருந்து, அதாவது குருஷேத்தில இருந்து எங்கேயோ கிடக்கிறான். அவன் அஸ்தினாபுரத்து அரண்மனையில இருக்கான். இந்த ஸ்மெல் அவனுக்கு போகுது. அப்ப எப்படிப்பட்ட டெக்னாலஜி இருந்து பாருங்க அந்த காலத்துல. பக்கத்துல இருந்து அர்ஜுனன் பார்த்துட்டு இருக்கான், அதை வர்ணிச்சுக்கிறான். மத்த எல்லாமே எல்லா காலாட்படை அந்த படம் இந்த படம் எல்லாம் உட்காந்து எல்லாமே சம்மித்து போய் நிக்கிறாங்க, நினைவு இல்லாம கிடக்குறாங்க. இவங்க 3 பேர் தான் இதை பார்த்துட்டு இருக்காங்க. பார்த்துன்னா ஒருத்தன் கண்ணு தெரியாதவன் கூட அவன் பார்க்கல. சஞ்சயனும் அர்ஜுனனும் பார்த்துட்டு இருக்காங்க. இந்த ஸ்மெல்ல வந்து அவன் அங்க இருந்துட்டு இது பண்றான் பாருங்க. இந்த விஞ்ஞானம் புரிஞ்சிடும் எவ்வளவு டெக்னாலஜி பாருங்க. அதே மாதிரி இறந்த காலத்தையும் நிகழ்காலத்தையும் எதிர்காலத்தையும் விராட் ரூபத்துல பார்க்கறான். பார்த்துட்டு எவ்வளவு வர்ணனை பாருங்க. அந்த 9 வர்ணனை ரொம்ப அழகா கொடுப்பான் பிரார்த்தனை. அதெல்லாம் நாம மனசுல வச்சுக்கணும், அப்படியே உள்வாங்கணும். அப்படிப்பட்ட வர்ணனை அதெல்லாம். அது யாரால மட்டும் பண்ண முடியும்னா நரன் மட்டும்தான் பண்ண முடியும். நரன் யாரு? அர்ஜுனன் தான். இந்த ஜென்மத்துல அர்ஜுனனா இருக்கான், போன ஜென்மத்துல நரனா இருந்தான். நரன் யாரு? நரன் நாராயணன் 2 பேருமே பகவானே சொல்றாரு, என்னுடைய சிஷியன் அவன் தான். சிஷியன் யாரு? நான் தான் அப்படின்ற.
குருவுக்கும் சிஷியன், குரு சிஷியன் 2 பேருமே பகவான் தான் இல்லைங்களா? அதனால்தான் இந்த கீதையே வந்து அவருக்கு அழகாவப்படுகிறார். சோ அந்த விராட் ரூபத்துல அவ்வளவு விஷயங்கள், அதுல பகவானுடைய விஷயங்கள் நிறைய தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா முதல்ல வந்து அவன் கேட்கிறான், முதல்ல பகவான் கிட்ட கேட்கிறான், கருணை உள்ளம் படைச்சவர் பகவான். அவர்கிட்ட கர்வம் இல்லாம பகவான் கிட்ட சரணாகதி அடையணும். சரணாகதி அடையினால்தான் அவனுக்கு ரொம்ப அழகா சொல்ல, நீ பொறாமை கொள்ளாதவன்டா நீ எனக்கு அப்படின்னு. அதனால்தான் அவனுக்கு இந்த இதை நான் கொடுக்குறேன். ஆரம்பத்துல அர்ஜுனன் கேட்கும் போது, இந்த விராட் ரூபத்தை பாக்குறதுக்கு உன்னுடைய கருணை இருந்தாதான் எனக்கு கிடைக்கும் கிருஷ்ணா அப்படின்றான். அதனால்தான் பகவான் அந்த கருணையோடு அவனுக்கு கொடுக்குறாரு. அதனால நமக்கும் அப்படிதான். நமக்கு நம்ம எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் சரி, அந்த பிரச்சனை தூக்கி ஓரம் வச்சுட்டு பகவான் கிட்ட நம்ம சரணாகதி அடையணும். கர்வம் இருக்கக்கூடாது. கருணையோடு இருந்தா அவரை கட்டி கூட போடலாம் நம்மளால. எப்படி தாயார் எப்படி யசோத தாயார் வந்து உரல்ல கட்டி வச்சாரோ தாமோதரியில, அது மாதிரி பகவானை நம்ம வீட்டிலே கட்டி வைக்கலாம். எப்படி? பக்தி என்ற யோகத்தின் மூலியமா நம்ம பகவானை கட்டி வைக்கலாம் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. இது மாதிரி சொல்லிக்கிட்டே போலாம், ஏகப்பட்ட விஷயம் சொல்லிக்கிட்டே போலாம். சரி, அதுல ஒரு சின்ன ஒரு விஷயம் பகவானை பத்தி. ஏன்னா எது சொல்ல வர்றோம், எல்லா ஜீவராசிகளுக்கும் பகவானுடைய அனுகிரகம் இருக்கும். எல்லா ஜீவராசிகளுமே. ஏன் சொல்லுவாரு, அடிக்கடி சொல்லுவாங்களே, ஒரு ரிக்வேதத்துல ஒண்ணு படிச்சேன், மலம் இருக்கும் இல்லையா, மலம், மனித மலம், அனிமல் மலம், அந்த மலத்துக்குள்ள புழு இருக்குது பார்த்தீங்க, அந்த புழுக்குள்ள நான் இருக்கண்டான்றார் பகவான். அது ரொம்ப அழகா ரிக்வேதத்துல சொல்லியிருப்பாங்க. அதுலயும் பாருங்க அதுல இருக்காருன்ற. அது யார் காரணம்? அதுக்கு எல்லா ஜீவராசியும் தான் காரணம், எல்லா ஆத்மாக்களும் காரணம் இல்லைங்களா? சரி, அதை பத்தி ஒரு சின்ன ஒரு விளக்கம் பார்க்கலாம். ஒரு ஸ்டோரி ஒண்ணு என்னன்னா, திருநெல்வேலியில பாத்தீங்கன்னா ஆழ்வார் திருநகர்னு சொல்லிட்டு ஊர் இருக்கு, தெரியுங்களா? ஆழ்வார் திருநகர் அப்படின்னு சொல்லிட்டு, இங்க சென்னையில இருக்கிற ஆழ்வார் திருநகர் மாதிரி அங்க ஒரு ஆழ்வார் திருநகர் இருக்கு. அங்க பகவானுடைய அடியார்கள்லாம் வந்து திருமலைக்கு வராங்க. திருப்பதிக்கு எல்லாம் கிளம்புறாங்க, திருமலைக்கு வராங்க. அப்போ வர வழியில மதுராந்தகன் சொல்லிட்டு இங்க இருக்கு பாத்தீங்களா, விழுப்புரம் பக்கத்துல மதுராந்தகன். ஸோ அந்த இடத்துல அங்க வந்து ஏரிக்காத்த ராமர்னு சொல்லிட்டு ஒரு கோவில் இருக்கு. அங்க தரிசனம் பண்ணிட்டு எல்லாரும் அந்த பகவானுடைய பக்தர்கள், பகவத் பக்தர்கள் எல்லாம் என்ன பண்றாங்க, அங்கேயே அந்த கோவில் அந்த எல்லாம் பகவான் தரிசித்து வெளியே வந்து பிரசாதம் எல்லாம் ரெடி பண்ணி எல்லாம் உணவு ரெடி பண்றாங்க, தயார் பண்றாங்க. தயார் பண்ணிட்டு எல்லாம் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் இது பண்றாங்க. இதுல என்னன்னா, நம்மாழ்வார் இருக்கார் பாத்தீங்களா, அவரு திருவாய்மொழியில ஒரு பாசுரம் பண்ணியிருக்கிறார். அந்த பாசுரத்தை ரொம்ப அழகா ஒரு சின்ன பையன் என்ன பண்றான், அந்த பாசுரம் பாடுறான். அது என்ன பாசுரம் பண்ணா, பிறந்தார் உயர்ந்தாரே அப்படின்றான். பிறந்தார் உயர்ந்தார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாசுரம். அது வந்து நம்மாழ்வார் பாடின பாசுரம். இந்த பையன் சாப்பிட்டுட்டு கையை கழுவும் போது அந்த பாசுரம் பண்ணிக்கிட்டே வந்து வாயை கொப்பளிக்கிறான். கை கழுவி வாயை கொப்பளிக்கிறான். வாயை கொப்பளிக்கும் போது இந்த வாயில வந்த தண்ணி ஒரு உடும்பு மேல பட்டுடுது. அந்த இடத்துல ஒரு உடும்பு வருது, அந்த உடும்பு மேல அந்த தண்ணி பட்டுடுது. அவன் கொப்பளிச்ச தண்ணி வந்து அவன் மேல படுது. அந்த உடும்பு அப்படியே தகிச்சு போய் அப்படியே நிக்குது, அந்த நின்றுச்சு. சரி, இதோட அது அப்ப என்ன ஆச்சு பாத்தீங்கன்னா, திரும்ப இங்க இருந்து எல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, இந்த பசங்க எல்லாமே அந்த பகவானுடைய பக்தர்கள்லாம் அங்க இருந்து கிளம்பிட்டாங்க. எங்க? திருமலை கிளம்பிட்டாங்க. பகவானை தரிசிக்க, ஏழுமலை தரிசிக்க கிளம்பிட்டாங்க. அப்போ போயிட்டு திரும்பவும் அதே வழியா வராங்க. திரும்பவும் வந்து எங்க போகணும், அவங்க திருநெல்வேலிக்கு போகணும் இல்லையா, அவங்க சொந்த ஊருக்கு போகணும், ஆழ்வார் திருநெல்வேலி போகணுமே. அப்ப வரும்போது திரும்பவும் அந்த இடத்துல வரும்போது பாத்தீங்கன்னா, கொஞ்ச நாள் சில வருடங்கள் வரை கழிஞ்சிச்சு. அப்போ காஞ்சிபுரத்துல ஒரு பல்லவ ராஜாவுடைய மக வந்து பாத்தீங்கன்னா பேய் பிடிச்சிருக்கு. அவளை பேயை ஓட்டுறதுக்கு யாராவது இருக்காங்களா சொல்லிட்டு மன்னர் தேடின்னு இருக்கும்போது பாத்தீங்கன்னா, அப்பதான் யாதவ பிரகாசர்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்கார், ஒரு பண்டிதர். அவரை மன்னர் வந்து அழைச்சிட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்புறாங்க. உடனே யாதவ பிரகாசர் வரார். வந்து அவர் சீடரோட வந்து தியானிக்கிறார். தியானம் பண்ணி ஒரு புனித நீரை அந்த இளவரசி மேல தெளிக்கிறார். அந்த இளவரசி மேல தெளிச்ச உடனே அந்த அம்மாவுக்கு வந்து அந்த அம்மா சொல்லுது, ஏய் ஓடி போயிடுன்னு சொல்லிட்டு இவரு இப்ப யாதவ பிரகாசர் தண்ணி தெளிக்கிறார். ஆனா அது என்ன சொல்லுதுன்னா, யாரு அந்த இளவரசி உள்ள பேய் சொல்லுது, ஏ உடும்பே அப்படின்னு, உன்னை கண்டு நான் அஞ்ச மாட்டேன்,
அப்படின்னு சொல்லுது. நீ என்ன மந்திரம் பண்ணாலும் சரி நான் அஞ்ச மாட்டேன்னு அந்த பேய் சொல்லுது. ஏன்னா போன பிறவில அந்த அந்த சொன்ன பார்த்தீங்களா, பல அந்த உடும்பா இருந்தது தான் வந்து இன்னைக்கு வந்து அதாவது யாதவ் பிரகாசாரா இன்னைக்கு வந்து முக்தி கிடைச்சிருக்கு. இந்த பையனோட வாயிலிருந்து வந்த உமிழ்நீர், அந்த அந்த கொப்பிளிச்ச தண்ணி அது பட்டு அந்த உடும்பு மேல பட்டு அடுத்த பிறவி வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு மகானா வந்திருக்கிறார். அதுதான் யாதவ பிரகாசன் சொல்லப்படுது. அப்போ அந்த பேய் சொல்லுது, அந்த பேய் உருவத்துல, அதாவது திருவாய்மொழியில பாசனம் கேட்ட விளைவுனால நீ வந்து இந்த அந்த சிறு பையனோட வாயிலிருந்து வந்த உமிழ்நாள் இந்த மாதிரி ஒரு முக்தி அடைஞ்ச ஒரு ஆத்மாவாயிட்ட அப்படின்னு சொல்லுது. உன் சீடருக்குள்ள அப்போ சரி நீ சொல்லிட்டே, சரி ஓகே, நான் போன பிள்ளை உடம்பா இருந்தேன்னு சொல்லிட்டு உனக்கு தெரியும், என்னோட ரகசியம் உனக்கு தெரிஞ்சிடுச்சு, சரி ஓகே பரவாயில்ல, இந்த பெண்ணுகிட்ட இருந்து வெளியே வாயேன் அப்படின்னு சொல்றாப்புல யாதவ பிரகாசன். அப்போ அந்த பேய் என்ன சொல்லுதுன்னா, ஒண்ணு இல்ல, உன்னுடைய சீடன் இருக்கான்ல ராமானுஜர் இருக்கார் இல்லையா, ராமானுஜரோட 2 காலை எடுத்து என் தலைமையில வை, நான் இந்த பெண்ணை விட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேய் சொல்லுது. ஏன்னா வந்து இவரோட சீடர் தான் வந்து ராமானுஜர். ராமானுஜ அவதாரம் தெரியல உங்களுக்கு எல்லாருக்குமே இல்லைங்களா? சரி, அவரை பத்தி பின்னாடி படிக்கலாம். அப்ப நீ போயிட்டேன்னா எப்படி நான் கண்டுபிடிக்கிறது அப்படின்னு யாதவ பிரகாசர் கேட்கிறாரு. அப்ப சொல்றாரு, அந்த உன்னுடைய அந்த பெண்ணோட அரசரோட மாளிகை இருக்கு இல்லையா, அது பக்கத்துல ஒரு புளிய மரம் இருக்கு, அந்த புளிய மரமே சரிஞ்சிடும் நான் இந்த பொண்ணை விட்டு போனோம். அதனால உன்னுடைய சீடனோட ராமானுஜர் கால் வந்து என் மேல, ராமானுஜ ஆச்சாரியோட கால் என் மேல பட்டுச்சுன்னா, 2 காலத்தையும் தலைமையில வச்சேன்னா நான் போயிடுறேன். உடனே என்ன பண்றாரு, தன்னுடைய சீடனை கூப்பிடுறாரு. நிறைய சீடன் இருக்காங்க யாதவ பிரகாசருக்கு. உடனே ராமானுஜர் வர்றார், வந்துட்டு அவரு அந்த பெண்ணு மேல தலை மேல காலை வைக்கிறார். உடனே அந்த பெண் மேல அந்த பேய் வெளியே போய் அதே மாதிரி சொன்ன மாதிரி அந்த புளிய மரமும் சாஞ்சிச்சு. ஆனா இவருக்கு யாதவ பிரகாசருக்கு கொஞ்சம் கர்வம் வந்துடுச்சு. என்ன மாதிரி கர்வம்னு பாத்தீங்கன்னா, என்னுடைய சீடன் அவன் கால் வச்சா நான் போறேன்னு சொன்ன போது, அப்போ குருவோட சீடன் பெரியவனா அப்படின்ற ஒரு பாகுபாடு, ஒரு குருவுக்குள்ள தன்மையே போயிடுச்சு. இந்த இது கர்வம் வந்துடுச்சு அவருக்கு. அப்போ யாதவ பிரகாஷ் என்ன பண்றாரு, ஒரு பிளான் பண்றாரு. என்ன பண்றாருன்னா, என்னுடைய முப்பிறவியும் அவன் தெரிஞ்சுக்கிட்டான். யாரு? ராமானுஜன் தெரிஞ்சுக்கிட்டான். அதனால அவனை எப்படியாவது ஏதாவது செஞ்சு அவனை உயிரை மாச்சிடணும், ஏதாவது கொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு யாரு குருவே நினைக்கிறாரு யாதவ பிரகாசாரு. அப்ப காசியில கொண்டு போய் கங்கையில் தள்ளி விட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறார். உடனே ராமானுஜரை கூப்பிடுறார். ராமானுஜரும் கிளம்புறாரு, கூட வர்றாரு. சரி ஓகே நான் வரேன் அப்படின்னு 2 பேரும் போயிட்டே இருக்கும்போது விந்திய மலைன்னு ஒரு மலை இருக்கு, அத கங்கைக்கு போற வழியில அந்த யாத்திரையில போகும்போது பாதியிலே அது என்ன பண்றாரு, பாக்குறாரு, யோசனை பண்றாரு, நம்ம ஏன் இங்க வந்திருக்கிறோம், அவரு குரு சொன்னாருன்னு வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு ஞான கண்ணால பாக்குறாரு. ராமானுஜர் பண்ணும்போதுதான் தெரியுது, இவர் நம்மளை சூழ்ச்சி பண்ணி கங்கையில தள்ளி விடுறதா நம்மளை கொண்டு வந்திருக்காரு அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு உடனே அந்த யாத்திரை பாதிலேயே முடிச்சுக்கிட்டு என்ன பண்றாரு, காஞ்சிபுரம் வந்துட்டாரு. யாரு? ராமானுஜர். அதுக்கப்புறமா தான் வந்து இவருக்கு தெரியுது, குருவுக்கு, யாருக்கு? யாதவ பிரகாசருக்கு. ஆஹா, நம்ம பண்ண தப்பு நம்ம சிஷியம் புரிஞ்சுக்கிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப என்ன பண்றாரு, நேரா காஞ்சிபுரத்துக்கே போய் ராமானுஜரை போய் அவர்கிட்ட சரணாகதி அடையலாம். அவர் குரு வந்து சிஷியங்காலில் விழுந்து சரணாகதி அடையலாம். அப்ப அடைஞ்ச உடனே ராமானுஜர் சொல்றாரு, என்ன நீங்க இந்த மாதிரி பண்றீங்களே, என்ன மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி ராமானுஜரும் வேண்டாரு. திரும்ப 2 பேரும் காலில் விழுந்துறாங்க, காலில் விழுந்து வேண்டாங்க. இதுல என்ன சொல்ல வருதுன்னு பாத்தீங்கன்னா, மனித பிறவியா இருக்கிறவங்க தப்பு செய்யற இயல்பு எல்லாருக்கும் உண்டு. எல்லாருக்கும் இயல்பு தப்பு நடக்கும். ஒரு குருவுக்கு தப்பு நடக்கும், சிஷியனுக்கும் தப்பு நடக்கும், குருவுக்கும் நடக்கும், எல்லாமே சமம். இந்த நிகழ்ச்சி லீலையை பண்ணதே யாருன்னா பகவான் தான். ரொம்ப அற்புதமா அது பண்றாரு. நிறைய இந்த கதையில பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட சாரம். நம்ம டைம் இல்லை, அதனால கொஞ்சம் சுருக்கமா தான் படிக்கிறேன். நம்ம பெருசா பண்ண டைம் அதிகமா இருக்கும். இது கலாச்சாரம் பண்ண ஏகப்பட்ட நேரம் ஆகும். ஸோ அவ்வளவு அற்புதமா வந்து இந்த கதையில வந்து பாத்தீங்கன்னா பகவானுடைய நாமத்தை சொல்லி நம்ம சாப்பிட்ற உணவு கூட
மகா பிரசாதம். நம்மளுடைய உடலே பகவானுடைய நாமத்தை சொல்லி அவருடைய இதை பாராயணம் பண்ணாவே போதும். நம்மளோட உடலில் ஒரு முடி இருக்கு பார்த்தீங்களா, ரோமம், அந்த ரோமம் கூட புனிதமாயிடுமா. எப்படி இருக்கு பாருங்க. இதே இதுல நான் படிச்சேன். நான் ரொம்ப அழகா சொல்லப்படுது. நம்ம பகவான் நாமத்தை சொல்ல சொல்ல என்ன ஆகும் தெரியுங்களா, நம்மாழ்வார் அவ்வளவு அழகா பாசுரம் பண்ணியிருக்காரு. நம்ம உடம்புல இருக்கிற அந்த பகவான் நாமத்தை சொல்ல சொல்ல நம்மளோட வேர்வை துளி இது பார்த்தீங்களா, அது கூட அமிர்தமாயிடுமா. அந்த அந்த வேர்வை துளி கூட ஒரு யாரு மேலேயாவது தெரியாத உயிரின மேல பட்டா, நம்ம கண்ணுக்கு தெரியாத ஒரு பாக்டீரியா மேல பட்டா கூட அடுத்த ஜென்மம் அது புண்ணியமா, மனித பிறவி எடுக்கும். நம்முடைய வேர்வை பட்டாவே. அது மாதிரி பகவான் நாமத்தை சொல்றதே அது ஒரு பெரிய வரம். அது நமக்கு நம்மள அழகா நம்மளுடைய பகவான் சைத்தன்யர் ரொம்ப அழகா பகவான் நாமத்தை மட்டும் சொல்லுங்க. கோவில்ல போய் முட்டிக்காதீங்க, அங்க போய் இது பண்ணாதீங்க, இங்க போய் பண்ணாதீங்க, உங்களுக்குள்ளேயே நான் இருக்கிறேன். ரொம்ப அழகா பகவான் சைத்தன்யர் சொல்லியிருக்காரு, உங்களுக்குள்ளேயே இருக்கிறேன். வீட கோவிலாக்குங்க, வீட்டுல உட்காந்துக்கிட்டே ஹரிநாமத்தை சொல்லுங்க. இல்லைங்களா? இந்த விராட் ரூபத்தை பார்த்து எவ்வளவு ஸ்டோரி பாருங்க, நிறைய இல்லைங்களா? அற்புதமா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 12வது ஸ்லோகம் படிக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. யாவான் பரிபோ விகல்பவா யதா காலோ அனுமீயதே பூத பவ்ய பவ சப்த ஆயுர்மானம் சயத் சதக. பொருளுரை மொழிபெயர்ப்பு. மேலும் படைப்பு மற்றும் அழிவு ஆகியவற்றுக்கு இடைப்பட்ட காலம், இரண்டாம் பட்சமான படைப்புகளின் ஆயுள், அத்துடன் கடந்த நிகழ் மற்றும் எதிர்காலங்களில் தன்மை ஆகியவற்றையும், அது மட்டுமல் பிரபஞ்சத்தின் வெவ்வேறு கிரகங்களிலுள்ள தேவர்களையும் மனிதர்களையும் போன்ற ஜீவராசிகளின் ஆயுட்காலையும் கூட தயவு செய்து விளக்க வேண்டும். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. 13 படிக்கவா பிரபுஜி? ஹரே கிருஷ்ணா. கடந்த காலம் கடந்த காலம், நிகழ்காலம் மற்றும் எதிர்காலம் ஆகியவை காலத்தின் வேறுபட்ட அம்சங்களாகும். இவை வெவ்வேறு கிரகங்களில் உள்ள ஜீவராசிகள் உட்பட பிரபஞ்சம் மற்றும் அதன் உபகரணங்கள் ஆகியவற்றின் ஆயுட்காலங்களையும் குறிப்பிட உதவுகின்றது. பதம் 13. காலஸ்யான கதிரியா துலஷ்யதே இன்வி பிரகதி அபி ஆவத்திய கர்ம கதையோ யாத்ருஷி திவிஜ சத்தம. மொழிபெயர்ப்பு. பிராமணர்களின் புனிதமானவரே, ஆயுள் நீண்டும் குறுகியும் உள்ளதன் காரணத்தையும், காலத்தின் ஆரம்பம் மற்றும் அதன் தொடர்ந்த செயலின் போக்கும் ஆகியவற்றை கூட தயவு செய்து விவரிக்க வேண்டும். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ரெண்டுமே நீங்க அந்த இது விளக்குரை படிக்கல போகுது. படிச்சேன், கொஞ்சமா தான் இருக்கு. இது 13ல படிச்சேன், 13ல இல்ல. பாகவதம் புக் என் கையில கொண்டு வரல, நான் அதுதான் இதை மட்டும் தான் வச்சிருக்கேன். இல்ல, கொஞ்சம் தான் இருக்குது. ரெண்டே படிங்க. 14. கர்ம சமவாயோ யதா ஏனோ பக்ருஹ்யதே குணானாம் குணீனாம் சைவ பரிணாமம் அபீப்சதாம். மொழிபெயர்ப்பு. மேலும் வெவ்வேறு ஜட இயற்கை குணங்களின் அளவிற்கு ஏற்ப உண்டாகும் பலன்கள் வெவ்வேறு தேவர்கள் முதற்கொண்டு மிகவும் அற்பமான ஜீவன்கள் வரையிலான வேறுபட்ட ஜீவராசிகளை உயர்வடையவோ அல்லது இழிவடையவோ செய்கின்றன என்பதையும் அன்புடன் விளக்குவீராக. பொருளுரை. ஜட இயற்கை குணங்களில் உள்ள செயல்கள் மிக சிறியவையாகவோ அல்லது மிக பெரியவையாகவோ இருந்தாலும் அவற்றின் பிரதிபலன்கள் சேமிக்கப்படுகின்றன. இவ்வாறு இக்கருமங்களின் செயல் விளைவுகள் அதே விகிதத்தில் வெளிப்படுகின்றன. அவை எப்படி நிகழ்கின்றன, செயல்முறைகள் என்னென்ன, மேலும் எந்த விகிதத்தில் அவை செயல்படுகின்றன ஆகிய விஷயங்களை சிறந்த பிராமணரான சுகதேவ கோஸ்வாமியிடமிருந்து பரீட்சித் மகாராஜன் விசாரித்தார். ஸ்வர்கலோக வாசிகளின் வசிப்பிடங்கள் எனப்படும் உயர் கிரகங்களில் உள்ள வாழ்வை நவீன விஞ்ஞானிகள் நினைப்பது போல் விண்வெளி கப்பலின் வலிமையால் அடைய முடியாது. ஆனால் நற்குண செயல்களால் அதை அடையலாம். நாம் இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கும் இக்கிரகத்திலேயும்
கூட அதிக செழுமை வாய்ந்த ஒரு நாட்டிற்குள் பிற நாட்டினர் நுழைந்ததும் பல நிபந்தனைகள் விதிக்கப்படுகின்றன. உதாரணமாக, அதிக செழுமையுடைய நாடுகளா சார்ந்த அந்நியர்கள் உள்ளே நுழைவதற்கு பல கட்டுப்பாடுகளை அமெரிக்க அரசாங்கம் விதித்துள்ளது. ஏனெனில் எந்த அந்நியருடனும் தங்கள் செழுமையை பகிர்ந்து கொள்ள அமெரிக்கர்கள் விரும்பவில்லை. அதை போலவே அதிக மதிநுட்பம் வாய்ந்த ஜீவராசிகள் வாழும் மற்ற கிரகங்களிலும் கூட இதே மனநிலைதான் வழக்கத்தில் இருக்கிறது. உயர் கிரகங்களை சேர்ந்த உயிர்வாழ் சூழ்நிலைகள் நற்குணத்தில் உள்ளவையாகும். மேலும் சந்திரன், சூரியன் மற்றும் சுக்கிரனை போன்ற உயர் கிரகங்களினுள் புக விரும்புபவர்கள் பூரண நற்குணத்தில் இயற்றப்படும் செயல்களால் முழுமையான தகுதியை பெற வேண்டும். பரிஷித் மகாராஜனின் விசாரணைகள் இவ்வுலகில் உள்ள ஒருவனை பிரபஞ்சத்தின் மிக உயர்ந்த பிரதேசங்களுக்கு உயர்த்தப்படுவதற்கு தகுதியுள்ளனவாக்கும் நற்குணத்தை அடிப்படையாக கொண்டவையாகும். இவ்வுலகிலும் கூட நல்ல உத்தியோகத்துடன் கூடிய போதுமான தகுதியை பெறவில்லை என்றால் சமூக நிலையில் நல்ல அந்தஸ்தை ஒருவனால் அடைய முடியாது. உயர் நீதிமன்றத்தை சேர்ந்த நீதிபதியின் ஆசனத்தில் அமரும் தகுதியை பெறாமல் பலாத்காரமாக அதில் ஒருவனால் அமர முடியாது. அதை போலவே இப்பிறவியில் நற்கர்மங்களினால் தகுதியை பெறாமல் உயர் கிரக அமைப்புகளினுள் ஒருவனால் நுழைய முடியாது. ரஜோ மற்றும் தமோ குணங்களின் பழக்கத்திற்கு அடிமையானவர்களால் மின்கருவிகளின் மூலமாக உயர் கிரக அமைப்புகளினுள் நுழைவதற்கு வாய்ப்பில்லை. பகவத்கீதையின் 9.25 கூற்றிற்கிணங்க உயர்ந்த ஸ்வர்க்க லோகங்களுக்கு உயர்த்தப்படும் தகுதியை பெற முயல்பவர்களால் அங்கு செல்ல முடியும். அதை போலவே பித்ருலோகங்களுக்கு செல்ல முயல்பவர்கள் அங்கு செல்ல முடியும். அவ்வாறே இந்த பூமியில் உள்ள சூழ்நிலைகளை விருத்தியடைய செய்ய முயற்சிப்பவர்களும் அதை செய்யலாம். பகவானிடம் திரும்பிச் செல்வதில் ஈடுபட்டுள்ளவர்களும் அதற்குரிய பலனை அடையலாம். நற்குணத்தில் உள்ள பல்வேறு செயல்களும் அவற்றின் பிரதிபலன்களும் பொதுவாக புண்ணிய கர்மங்கள் எனப்படுகின்றன. 3 வகையான புண்ணிய கர்மங்கள் உள்ளன. அவை அறிவுடன் கூடிய பக்தி தொண்டு, யோக சித்திகளுடன் கூடிய பக்தி தொண்டு மற்றும் இறுதியாக வேறு நற்குணங்களுடன் கலப்பில்லாத பக்தி தொண்டு. இந்த கலப்பற்ற பக்தி தொண்டு உன்னதமானதாகும். இது பராபக்தி என்று அழைக்கப்படுகிறது. இது மட்டுமே ஒருவனை பகவானின் உன்னதமான ராஜ்யத்திற்கு உயர்த்தக்கூடியது ஆகும். அத்தகைய உன்னத ராஜ்யம் கற்பனையான ஒன்றல்ல. அது சந்திரன் இருப்பது எவ்வளவு உண்மையோ அவ்வளவு உண்மையாகும். பகவானுடைய ராஜ்யத்தையும் பகவானையும் புரிந்து கொள்ள ஒருவர் உன்னதமான குணங்களை பெற்றிருக்க வேண்டும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இப்ப நம்ம இதுலயும் படிச்சோம், அதாவது 12, 13, 14 இது 3லயும் பாருங்க ரொம்ப அழகா நாம விராட் ரூபத்துல இருந்து ஒரு குணமா கேட்கிறாரு. சரி, இந்த அத்தியாயத்துல நமக்கு என்ன மாதிரி புரியுது? வரைக்கும் 14 ஸ்லோகம் படிச்சிருக்கிறோம். 14 ஸ்லோகத்துல நமக்கு என்ன மாதிரி புரிதல் அடைஞ்சிருக்கு? இனி வர எல்லா ஸ்லோகமும் ரொம்ப அழகா இருக்கும். என்ன நமக்கு இந்த அத்தியாயத்துல நமக்கு போன அத்தியாயத்துல எல்லாவுடைய பகவானுடைய அவதாரங்களை பார்த்தோம். எல்லா அவதாரம் நம்ம பிரம்மதேவர் ரொம்ப அழகா சொன்னோம். இந்த அத்தியாயத்துல என்ன மாதிரி நமக்கு புரிதல் அடையுது? மூலக்கரு என்ன இந்த அத்தியாயத்துல, 8வது அத்தியாயத்துல யாராவது சொல்ல முடியும்? இது வரைக்கும் 14 ஸ்லோகம் படிச்சிருக்கிறோம். தொண்டுல நம்ம பக்தியோட இருக்கணும். முதல்ல இந்த ஜட ஆசைகளை விட்டுட்டு முழு மனசோட பகவானுடைய பாதங்களை நம்ம சரணடையணும். அப்பதான் நம்ம கோலோகம் அந்த பகவானுடைய பாதங்களுக்கு நம்ம சென்றடைய முடியும். என்னதான் இந்த விஞ்ஞானிகள் எல்லாம் சந்திர மண்டலம், சூரிய மண்டலம் அப்படின்னு போய் பார்த்தாலும் அதெல்லாம் அவங்களால அது பார்க்க முடியாது. ஆனா நம்ம உண்மையான பக்தி தொண்டு செஞ்சோம் அப்படின்னா அதை கூட நம்ம ஈஸியா கடந்து பகவானை பார்க்க முடியும். சந்திரன் எப்படி உண்மையா உலகத்துல இருக்கிறாரா அது போல இந்த பகவானும் அவருடைய பாதங்களும் இருக்கு அப்படிங்கிறத ஒருவன் முழுமையா நம்பினால் மட்டும்தான் பகவானை நம்ம சரணடைய முடியும். சந்திர பகவான் இருக்கிறது ஓகே. ஆனா சந்திர பகவானுடைய சாராம்சம் என்னன்னு பாத்தீங்கன்னா அது மகரந்த சேர்க்கை, அதாவது இனப்பெருக்கம். இது விருத்தி பண்றதுல சந்திர பகவானுக்கு முக்கியமான
அவருக்கு அந்த பலன் கொடுத்துருக்காங்க. சூரிய பகவானுக்கும் சந்திர பகவான் 2 பேருமே இந்த அதாவது அடுத்த விஷயங்களை கொண்டு போறது கொடுத்துருக்காங்க. சரி, ஓகே. இல்ல, நான் இதுல கேட்ட கேள்வி என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த அத்தியாயத்துல நமக்கு ஒண்ணு புரியுது. என்ன புரியுதுன்னு பாத்தீங்கன்னா, அங்க எல்லாவோட அவதாரங்களையும் பகவானு 7வது அத்தியாயத்துல மூலியமா நம்ம தெரிஞ்சுக்கணும். இதுல வந்து பரீட்சித் மகாராஜா வந்து ஐயா கிட்ட வந்து ரொம்ப அழகா விசாரிக்கிறார். ஒரு கேள்வியை கேட்கிறார். இது எல்லாத்துக்கும் 9வது அத்தியாயத்துல விளக்கங்கள். 9, 10, 9வது அத்தியாயமும் 10வது அத்தியாயமும் இதோட எல்லா விளக்கத்தையும் கொடுக்கிறார். கீதையில எப்படி அர்ஜுனுக்கு உபதேசம் பண்ணாரோ அதே மாதிரி 9, 10லயும் கொடுக்க போறார். இதே அத்தியாயத்துல கடைசியா 27, 28 எல்லாம் ரொம்ப அழகா வந்து விளக்கம் கொடுக்க ஆரம்பிச்சிருவார் சுகதேவ சுவாமி. சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா அர்ஜுனன் எப்படி பகவத்கீதையில நிறைய கேள்வி கேட்டார், அது மாதிரி இந்த அத்தியாயத்துல நிறைய கேள்வி கேட்கிறாரு. எல்லாத்துலயும் பாருங்களேன் என்ன கேட்கிறாரு. இதுலயும் பாருங்க, மேலும் வெவ்வேறு ஜட இயற்கை குணங்களில் அளவிற்கேற்ப உண்டாகும் பலன்களை எவ்வாறு தேவர்கள் முதற்கொண்டு அற்பமான ஜீவன்கள் வரையிலான வேறுபட்ட ஜீவராசியில உயிரிடவோ அல்லது இழவோ செய்கிறது என்பதை அன்புடன் விளக்குவாயாக. இதுல கேட்கிறாரு. 13ல பாருங்க என்ன கேட்கிறாரு பாரு. எல்லாத்துலயும் பாருங்க, எல்லாத்துலயும் கொஸ்டின் தான் வரும். அவர் கேட்கிற எல்லா 12லயும் பாருங்க, எல்லாம் எனக்கு விளக்கம் கொடு, எல்லாத்துக்கும் விளக்கம் கொடுன்னு கேட்டு இருப்பாரு. எல்லாம் கேள்வியா தான் வரும். இந்த அத்தியாயம் ஃபுல்லா கேள்வியா இருக்கும். ஆனா 9, 10ல பாருங்க ரொம்ப அற்புதமா கொடுப்பாரு. எப்படி எப்படி நமக்கு பகவான் வந்து அர்ஜுனனுக்கு உபதேசம் பண்றாரோ அதே மாதிரி. ஆனா ஸ்ரீமத் பாகவதத்துல எத்தனை கேள்வி கேட்கிறார் அர்ஜுனன், எத்தனை பதம் கேட்கிறார், எத்தனை பதத்துல அவர் கேள்வி கேட்கிறார் ஞாபகம் இருக்கா? எத்தனை ஸ்லோகம் பேசியிருக்கிறார்? 700 ஸ்லோகம் இருக்கு. அர்ஜுனன் கேட்ட கேள்விகள் எத்தனை கேள்வி அவர் கேட்கிறார்? எத்தனை ஸ்லோகத்துல வாயால பேசப்பட்டிருக்காரு? அதுவா சொல்லுங்க, சொல்ல முடியுமா? மறந்துட்டீங்க. சரி, ஓகே. இதை தெரிஞ்சுக்கிட்டு எனக்கு அடுத்த வாரம் சொல்லுங்க. சரிங்களா? தெரிஞ்சுக்கிட்டு எனக்கு அடுத்த வாரம் சொல்லுங்க. எத்தனை ஸ்லோகத்துல அர்ஜுனன் வந்து கேள்வியா கேட்டார். பரீட்சித் அது சஞ்சயன் எத்தனை கேள்வி அவரு அதை வந்து எத்தனை அது கேள்வி அதுலயே பாருங்க. பக்தி சாஸ்திரி வைபவ் எல்லாம் இது முக்கியமான கொஸ்டின், இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் எல்லாம். அர்ஜுன வந்து எத்தனை இடத்துல பகவானை புகழ்ந்திருக்கிறான், பகவான் நாமத்தை எத்தனை சொல்லி இருக்கிறான், இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். பகவத்கீதையில பகவான் எத்தனை வாட்டி அர்ஜுனனை புகழ்ந்திருக்கிறாரு, அவனுக்கு ஒரு நாமம் வச்சிருக்கிறார். செல்வந்தனே, தனஜயனே, பொறாமை கொள்ளாதவனே அப்படின்னு நிறைய வர்ணிச்சிருக்காரு பகவான். அதே மாதிரி இவனும் வர்ணிச்சிருக்கிறான். அதே பகவான் நாமத்தை சொல்லி வர்ணிச்சிருக்கிறான். சஞ்சயன் பாத்தீங்கன்னா எத்தனை இடத்துல புகழ்ந்திருக்கான்னு பாருங்க. கடைசி 5 ஸ்லோகம் 18வது அத்தியாயத்துல கடைசி 5 ஸ்லோகம் சஞ்சயன் தான் ரொம்ப அற்புதமா வர்ணிப்பான். இதெல்லாம் நம்ம மறக்கவே கூடாது. பகவத்கீதை தூங்கி தட்டி எழுதினா கூட சரி, அந்த 700 ஸ்லோகம் படிக்கிறது முக்கியம் இல்ல, பாராயணம் பண்றது முக்கியம் இல்ல, அது ஃபுல்லா நம்ம உள்வாங்கணும். நான் ஸ்லோகம் படிப்பேன் எல்லாம் வரும் அப்படின்னு சொல்லுவேன். அதை உள்வாங்கணும். எந்தெந்த இடத்துல எங்க பேசினான், 9வது அத்தியாயத்துல என்ன சொன்னான், 10வது ஸ்லோகம் என்ன சொன்னா டக்குன்னு சொல்லணும். நம்ம அந்த அளவுக்கு நாம போனாதான் நம்ம முழுமையா நம்ம நிக்க முடியும், எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்க முடியும். சரிங்களா? அடுத்த வாரம் பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்க. சரி, இதுல ஒரு சின்ன இப்ப ஜட உலகம் பத்தி நம்ம படிச்சுட்டு இருக்கோம். ஜட இயற்கை பிரகிருதியை பத்தி அழகா சொல்றான். 8வது அத்தியாயத்துல பகவான் ரொம்ப அழகா விளக்கம் கொடுக்கிறாரு. 8 விதமான கேள்வி இருக்கான் அர்ஜுனன். அதுல 7 விதமான கேள்வி அப்பவே விளக்கம் கொடுக்குறான். 8வது கேள்விக்கு இறக்கும் தருவாயில எப்படி பகவான் நாமத்தை உச்சரிக்க முடியுன்றத ரொம்ப அழகா விளக்கம் கொடுக்குறான். அந்த அத்தியாயம் ஃபுல்லா விளக்குறாரு. அதுல ஒரு ஸ்லோகமும் அப்படி இருக்கும் நமக்கு பகவத்கீதையில. வேற எந்த வேதமும் படிக்க தேவையில்லைங்க, பகவத்கீதையை படிச்சாவே போதும். அவ்வளோ சாரம்சம் ஜூஸ் ஆளு. அதை வச்சு ஒரு சின்ன ஸ்டோரி சொல்லலாமா? சரி, இன்னொரு கொஸ்டின் உங்களை கேட்கறேன். 4000 திவ்ய இல்லையா, திவ்ய பிரபஞ்சம் இருக்கு இல்லையா, 4000 திவ்யம், அது மீட்டு தந்தவர் யாரு தெரியுமா? ஏன்னா இதெல்லாம் வந்து ஸ்ரீ சம்பிரதாயத்துல சொல்லப்படுவாங்க. நம்ம வந்து பிரம்மக்கூடிய சம்பிரதாயம் இருந்தாலும் கேட்கிறேன். ஏன்னா நாதமுனிகள் பிரபு, நாதமுனிகள் அருமையான ஹரிபோல் மாட்டார். அவருடைய சீடர் வந்து பாத்தீங்கன்னா உய்ய கொண்டர்னு ஒருத்தர், அவருடைய சீடர்.
உய்யகொண்டர். அப்போ உய்யகொண்டர் என்ன சொல்றாருன்னா, வைகுந்தம் போறாரு. நான் வைகுந்தத்துக்கு கிளம்புறேன். வைகுந்தம் நமக்கு எங்க சொல்லுவோம் நாம எல்லாருக்கும்? வைகுந்தம் யார எங்க சொல்லுவோம் நாம? தமிழ்நாட்டுல இருக்கிற வைகுந்தம் எது? நம்ம ஸ்ரீரங்கம், திருவரங்கம் தான் நமக்கு வந்து வைகுந்தம். நாங்க கிளம்புறேன். அதனால அவர் என்ன சொல்றாரு, உய்யகொண்டன் அவருடைய சிஷியன், நாதமுனியோட சிஷியன் வந்து உய்யகொண்டர். உய்யகொண்டருடைய சிஷியன் வந்து மணக்கால் நம்பின்னு ஒருத்தர் இருக்கிறார். மணக்கால் நம்பி. அப்ப நம்பிக்கிட்ட சொல்றார். அப்போ நாதமுனியோட பேரன் வந்து பாத்தீங்கன்னா யமுனாச்சாரியர், அவர் பேர். இந்த அவரோட பேரன் பேர் யாரு? திவ்ய பிரபஞ்சம் எழுதுவார். அவருடைய பையன் பேர் வந்து, அவருடைய பையன் பேர் என்னதுன்னா யமுனாச்சாரியார். அவர் வந்து அவரை மீட்டு, அவரை பௌதிகத்துல இருந்தாருன்னா அவரை மீட்டு ஸ்ரீரங்கத்துல ஒரு ஆச்சாரிய ஆக்கி அவருக்கு பகவானுக்கு வைகுந்தத்துக்கு தொண்டு செய்யறதுக்கு நீதான் வந்து அவனுக்கு அட்வைஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்றா? உய்யகுண்டர் வந்து மணக்கால் நம்பிக்கிட்ட சொல்றாரு. சரி, மணக்கால் நம்பி என்ன பண்றாரு, சரிங்கன்னு சொல்லிட்டு அவரோட வேலையை பார்க்க போயிட்டார். அவரும் வந்து உய்யகுண்டரும் வந்து நாதமுனியோட உய்யகுண்டர் வந்து அவரும் வந்து யாத்திரை போயிட்டார். அப்போ யமுனாச்சாரியார் என்ன பண்றாரு, நல்ல பேச்சு திறமை. ஏன்னா ஒரு ஒரு குருசீட பரம்பரை ஒரு ஆள் தானே, அவரும் ஒரு ஆச்சாரிக்கு பிறந்தவர் தானே. ஸோ பேரனா வந்திருக்காரு இல்லையா, இவரு ஒரு பெரிய ஆளோட பேரன் வேற அவரு. ஸோ அவர் வந்து இந்த வாத திறமெல்லாம் நல்லா பண்ணுவார். ரொம்ப அழகா வாத திறமெல்லாம் பண்ணுவார். அது மாதிரி பண்ணும்போது ஒரு அரசங்கிட்ட போய் வாத திறமையில பேசுற உடனே அந்த ராஜா என்ன பண்ற, என்னுடைய ராஜ்யத்தை பாதி ராஜ்யம் நீ தான் வச்சுக்கணும். அவர் வேண்டாம்னு சொன்னாலும் விடமாட்டேன்றார். யமுனாச்சாரியார் வந்து சொல்றாரு வேண்டான்றார். இல்ல நீ வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாதி ராஜ்யத்தை கொடுக்குறார். அதை எடுத்துக்கிட்டார். அந்த இடத்துல அந்த ராஜாவுடைய பெண் இளவரசி அவங்க என்ன பண்றாங்க, அவர்கிட்ட என்ன நீங்க திருமணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்கிறாங்க. எம்மை ஆள வந்தவரே என்னை திருமணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்கிறாங்க. அவங்க அது காதல் லீலையில அது ஒரு பக்கம் நல்லா போகும். அது நல்லா இருக்கும் அந்த கதை, அந்த லீலையெல்லாம் பகவானை வச்சுதான். அது எல்லாமே பகவானை வச்சு மையப்படுத்தி தான் அந்த அம்மா பாடும். ஸோ அவன்னு சொல்றேன், எம்மை ஆள வந்தவரேன்னு சொல்லிட்டு அழகா சொல்லுவான் அந்த பாம்பு. அதனாலதான் யமுனாச்சாரிய வந்து ஆள வந்தார் அப்படி சொல்லுவாங்க. ஆள வந்தார், அவர் பேரே வந்து ஆள வந்தார் ஆயிடுச்சு அந்த அம்மா சொன்னதுனால. அந்த பெண்ணையும் திருமணம் பண்ணிக்கிறார். அப்புறம் டெய்லி வந்து இது மாதிரி இருக்கும்போது பாத்தீங்கன்னா அவருக்கு தூதுவளை கீரைனா ரொம்ப பிடிக்கும். யாருக்கு? ஆள வந்தாருக்கு. யமுனாச்சாரியாருக்கு தூதுவந்தார் கீரைனா ரொம்ப பிடிக்கும். அப்போ அது சரியாவே ஜூஸ் பண்ணி கொடுக்கறது கிடையாது, சரியா பண்றது கிடையாது. இந்த மாதிரி இருக்கும்போது பாத்தீங்கன்னா மணக்கால் நம்பி வந்து அந்த வரார், இவரை பார்க்கறது வராரு, ஆள வந்தார பார்க்கறது வரார். ஆள வந்தாலும் குறிப்பிட்ட வயசு ஆகி போச்சு. அவருக்கு வைகுந்தத்துக்கு ஆச்சாரியா ஆக்கணும். ரெண்டாவது வைகுந்தத்துக்கு தொண்டு பண்ணணும். திருவரங்கத்தை தொண்டு பண்ணணுமே, அவனுக்கு அந்த கடமை இருக்கு, என்னோட குரு சொல்லியிருக்காருன்னு சொல்லிட்டு அவர் பேரனை பார்க்கறதுக்கு வரார். இப்ப ஆள வந்தாரு ஆயிட்டாரு. இப்ப அவரு அது அரண்மனையில போனா காவலாளி உள்ள விட மாட்டேன்றாங்க. அவரை உள்ள விடாம மடக்கி வைக்கிறாங்க. சரி, அவர் என்ன பண்ற, சமையல் கட்டு வழியா போய் அவருக்கு என்ன பிடிக்கும், யாருக்கு? ஆள வந்தாருக்கு யமுனாச்சாரியாருக்கு என்ன பிடிக்கும்ன்றதை தெரிஞ்சுக்கிட்டு, இது தூதுவளை கீரை ரொம்ப பிடிக்கும் பொழுது உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, டெய்லி தூதுவளை கீரைய அந்த சமையலோட ஹெட் இருக்காரு இல்லையா, அவரோட பிரைன் வாஷ் பண்ணி பேசி ஏதோ முடிவு பண்ணி இதை கொடுங்க அப்படின்னு. ஒரு நாள் கொடுத்த உடனே அது ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கண்டினியூ அதை வாங்கி டெய்லி இவர் கொடுப்பாரு, தூதுவளை கீரை கொடுப்பாரு, அது குடிச்சுட்டே இருக்கிறாரு. ஆனா இது யார் செய்யறா, எங்க இருந்து வருதுன்னு அதுக்கு தெரியல, அதுவும் கேட்கவே இல்லை. இவரும் டெய்லி வர்றார், டெய்லி வந்து அந்த தூதுவளை கீரையை கொடுத்துக்கிட்டே இருக்கிறார் மணக்கால் நம்பி. சரி, இவன் நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம், டெய்லி கொடுத்துட்டு இருக்கோம், இப்படியே ரொம்ப நாளா ஓடின்னு இருக்கு, ஆனா அவன் கேட்கவே மாட்டான்றானே, இதுக்கு என்ன பண்ணலாம்? ஒரு மாச கணக்கா ஓடின்னு இருக்கு, 6 மாசம் மேல ஓடி போச்சு. சரி, ஒரு 4 நாள் நிறுத்தி வைப்போம், என்ன நடக்குன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மணக்கால் நம்பின்னு ஸ்டாப் பண்ணிடுறாரு. அந்த தூதுவளை கீரை கொடுக்குறது கிடையாது. அப்போ ஆளை வந்தான் பாக்குறான். இன்னைக்கு ஒரு நாள் வரல, மறுநாள் வரல, அதுக்கு மறுநாள் வரல, 4ஆம் நாள் கேட்கறான், ஏன்டா டெய்லி தூதுவளை கீரை கொடுத்துட்டு இருந்தீங்க, என்னடா வரல அப்படின்னு. இல்ல, ஒரு பெரியவர் வந்து டெய்லி வந்து அந்த கொடுத்துட்டு இருக்காரு, அந்த ஜூஸ் கொடுப்பாரு, அவரு வர்றது இல்லை அப்படின்னு. உடனே அவர் மேல ஒரு இதாகுது.
யாருக்கு? ஆள வந்தானுங்க. அப்படியா? அவர் வந்தாருன்னா எனக்கு என்ன அவனை அழைச்சிட்டு வாங்க அப்படின்றாங்க. யாரு? ஆள வந்தான்னு சொல்றான். சரிங்க அப்படின்னு. அப்புறம் மறுநாள் 5ஆவது நாளைக்கு இவர் வர்றாரு, கொண்டு வர்றாரு. கொண்டு வந்த உடனே அவரை கொண்டு போய் ஆள வந்தாருக்கு ஏத்தாப்புல நிக்க வைக்கிறாங்க. நின்ன உடனே, நீங்க யாருங்க? எனக்கு ரொம்ப அழகா இந்த ஜூஸ் கொடுத்தீங்க, ஒரு 6 மாசம் கொடுத்தது, ஏன் இடையில ஸ்டாப் பண்ணிட்டீங்க அப்படின்னு. உன்னை டெய்லி பார்க்கணும், நானும் உன்னை முயற்சி பண்றேன், இது அந்த காவலாளி உள்ள விட மாட்டேன்றாங்க, நான் இதனால இந்த சைட்ல வந்து உனக்கு என்ன பிடிக்குமோன்னு பார்த்து உனக்கு கொடுத்துட்டு வரேன், அப்ப நீங்க யாருங்க அப்படின்னு. அப்போ சொல்றாரு, அது மாதிரி பொய்ய கொண்டாரோட சிசியன் நானு, நீ நாதமுனியோட பேரன் இல்லையா, உனக்கு ஒரு நிதி கொடுக்கணும், நானே உனக்கு நிதி கொடுக்கணும் நான் நினைச்சுக்கிறேன். ஆள வந்தா சொல்றான் மணக்கால் நம்பிக்கிட்ட, ஏன்னா நீங்க டெய்லி எனக்கு தூதுவளை கீரை கொடுத்து இல்லைங்களா, ஜூஸ் கொடுத்தீங்க இல்லையா, அதனால நான் உனக்கு நிதி கொடுக்கணும் அப்படின்னா. அதை விட உயர்ந்த நிதி ஒண்ணு இருக்கு, உன் தாத்தன் கொடுத்துருக்கலாம், அந்த நிதி நான் கொடுக்கணும், அதுக்காக தான் நான் உன்னை டெய்லி பார்க்க வந்திருக்கேன், இப்போது என்ன அரண்மனைக்கு உள்ள போறது எனக்கு பர்மிஷன் கொடு, உன்னை பார்க்க வருது டெய்லி அப்படின்னு. அதுக்கு ஒரு சந்தர்ப்பம் வரும், நான் சொல்றேன் உனக்கு அப்படின்றாரு. ஆள வந்தானே சார் அவனுக்கு பர்மிஷன் கொடுக்குறாரு. சரி ஓகே, நீ டெய்லி வாசிரு, என்னுடைய அரண்மனைக்கு உள்ள வந்து என்ன பார்க்கலாம் அப்படின்னு. அப்ப அவர் டெய்லி என்ன பண்றாரு, பகவத்கீதைய டெய்லி உபதேசம் பண்றாரு. யாரு? மணக்கால் நம்பி ஆள வந்தாருக்கு டெய்லி ஒரு உபதேசம் பண்ணிட்டு இருக்காரு. ரொம்ப அற்புதம். அதையும் கேட்கிறார், ஒரு அத்தியாயத்தோட சிறப்பையும் கேட்கிறார், ஒரு ஸ்லோகத்தோட மகிமையும் சொல்றார் மணக்கால் நம்பி. இப்படியே போயிட்டு இருக்கும்போது, அப்பா நேரம் வந்துடுச்சு, அதனால உன் பாட்டனார் சொன்ன நிதியை நான் உனக்கு கொடுத்தா ஆகணும், நீ என்னோட கிளம்பு வா அப்படின்னாரு. சரி ஓகே கிளம்புற. ஆள வந்தாரு. 2 பேரும் எங்க போறாங்க? திருவரங்கம் போறாங்க. திருவரங்கம் போய் அங்க போய் ரங்கநாதரை பாக்குறாங்க. பார்த்துட்டு அதை பார்த்துட்டு அப்படியே பிரமிச்சு போய் நிக்கிறார். யாரு? ஆள வந்தான் யமுனாச்சாரியார். அதை பார்த்துட்டு அப்படியே பிரமிச்சு போய், அப்புறம் தான் அந்த பழைய, அது அவங்க தாத்தா சொன்னது, அந்த போன பிறவி ஸ்டோர்லாம் நல்லா இருக்கும், சூப்பரா இருக்கும். அதெல்லாம் சொல்ல டைம் இல்லை நமக்கு, அது ரொம்ப அற்புதமா இருக்கும். அப்போ உடனே நினைவுனே அப்புறம் அவருக்கு என்ன பண்றாரு, மணக்கால் நம்பி வந்து அவருக்கு வந்து அந்த ஸ்ரீரங்கத்துக்கு வந்து அவர் ஒரு இது ஒரு ஆச்சாரியார் ஆக்குறார். ஆச்சாரியர் அதுல வந்து தொண்டு பண்ண ஆரம்பிச்சார். என்ன சொல்ற அப்படின்னா, அரங்கனை கண்ட ஆள வந்தார், ராஜ்யத்தையும் செல்வத்தையும் துறந்து துறவு மேற்கொண்டார். அதை பார்த்தவன ஆள வந்தார், அதை பார்த்த உடனே அதை தூண்டி இதெல்லாம் தூக்கி போடுறார், இதெல்லாம் தேவையில்லை எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு பகவானுகிட்ட வந்து சரணாகதி அடைஞ்சிட்டார். இவ்வளவு அற்புதமான நிலை பாருங்க. அதாவது நாம போன பிரிவுல என்ன இருந்தோம் நமக்கு தெரியாது, இந்த வாழ்நாள்ல நம்ம என்ன பண்றோம் நமக்கு தெரியாது. ஆனா பகவானுடைய அருள் இருந்தா கண்டிப்பா தெரியும். ஜடபரதன் மாதிரி, இப்ப ஜடபரதருக்கு போன பிறவில பண்ண பாவம் என்ன பாவம், மானா நினைச்சாரு, மானா போயிட்டாரு. ஆனா மானோட அவதாரத்துல இருக்கும் போது, ஆனா போன பிறவில நடந்த அந்த விஷயங்கள்லாம் தெரிஞ்சு. எப்படி தெரிஞ்சது? சூட்சம உடல்ல இருந்ததுனால, மனம் புத்தி அகங்காரம் பொய் அகங்காரம் இருந்தனாலதான் அவருக்கு அந்த அருள் கிடைச்சது இல்லைங்களா. அதே மாதிரி நமக்கும் வந்து பாத்தீங்கன்னா, போன பிறவில நம்ம எப்படி இருந்தோம், இந்த பிறவில இனி எப்படி இருக்க போறோம் தெரியாது, ஆனா இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தோமோ, ஆனா இனிமேட்டா எப்படி இருக்கணும்ன்றத போன பிறவியை பார்த்து நம்ம புரிஞ்சுக்கணும். அது எப்படி? பகவானுடைய அருள் இருந்தா கண்டிப்பா. அதுதான் அர்ஜுன விராட் ரூபத்துல வந்து வர்ணிப்பான் பகவானை. இதுவும் ஒரு வர்ணனை. ஸ்ரீமத் பகவத்கீதையில 11 அத்தியாயத்துல அழகா வர்ணிப்பான். வர்ணனை பண்ணுவான். அந்த 9 ஸ்லோகத்தை படிங்க, ரொம்ப நல்லா இருக்கும். ஹரே கிருஷ்ணா. இதோட இந்த கிளாஸ் நிறுத்திப்போம். அடுத்த வாரம் பார்ப்போம் 15வது ஸ்லோகம். வாஞ்ச கல்பதரா யகிருதேவ சபர்ணான பாவனி வைஷ்ணவி நமோ நமக. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீ வாசாதி கௌரபக்தர். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரி ஹரி. ஓம் தத். ஹரே கிருஷ்ணா. ஏதாவது டவுட் இருந்தா கேட்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபு.